அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம மிஸ்டர் தமிழண்டா கிரியேஷன்ஸ். இந்த வீடியோ முழுக்கவே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் விமானத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பொருளாதார பிரச்சனை இருக்கும் காலகட்டத்தில் இந்தியா எதுக்கு இந்த ரஃபேல் விமானத்தை தேர்வு செஞ்சாங்க, இப்படி தேர்வு செஞ்ச இந்த ரஃபேல் விமானத்தில் என்னென்ன முக்கியத்துவம்லாம் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்கவே பார்க்க போகிறோம். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் லேடிஸ் கிட்ட நீங்கள் சொல்ல விரும்புனீங்கன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள போகலாமா? வாருங்கள் செல்வோம். இந்த உலகத்திலே பல நாடுகள் பல விதமான போர் விமானங்களை உற்பத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நாடுகளும் அவங்க நாட்டுக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரி அவங்க போர் விமானத்தை உற்பத்தி செய்வாங்க. இந்த வயசுல கரெக்டான நேரத்துல கரெக்டான போர் விமானத்தை இந்தியா தேர்வு செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி கரெக்டான நேரத்துல இந்தியா தேர்வு செஞ்சிருக்கும் இந்த ரஃபேல் விமானம் இந்தியாவுக்கு மேலுமே ஒரு பவராக, ஒரு பலமாக இருக்க போகுது. இந்த ரஃபேல் விமானத்தோட சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரட்டை இன்ஜின், ட்வின் இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கும். மற்றொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெனார்ட் டெல்டா விங், டெல்டா ரெக்கைகள் இதில் பொருத்தப்பட்டிருக்கும். கூடுதலான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், பல விதமான போர் யுக்திகளில் இந்த விமானம் செயல்படும். ரஃபேல் விமானம் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்ததாக இருந்தாலும் இந்த ரஃபேல் விமானத்தை உற்பத்தி செய்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெசால்ட் ஏவியேஷன். இந்த டெசால்ட் ஏவியேஷன் தான் இந்த ரஃபேல் விமானத்தை உற்பத்தி செய்த நிறுவனமாக இருக்கு. எதுக்காக இந்தியா அந்த ரஃபேல் விமானத்தை தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக எடையை சுமந்து செல்லும் ஒரு போர் விமானம் தான் இந்த ரஃபேல் விமானம். அதிக எடைனா பார்த்தீங்கன்னா ஏவுகணைகளை பொறுத்தவரை அதிக எடையோட இருக்கும். ஒரு போர் விமானமும் தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏவுகணை எடையை தாங்குற அளவுக்கு தான் ஒரு போர் விமானங்களும் வடிவமைக்கப்படும். வான்வெளி உளவு பிரச்சனைகள், இப்போ ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கு ஆகலன்னா ஒரு நாட்டை கண்காணிக்கிறதுக்காக எதிரி நாடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட போர் விமானத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை உளவு செய்வாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்தியாவுக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ரஃபேல் விமானத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த ரஃபேல் விமானத்துல இருந்து எதிரி நாட்டோட போர் விமானத்தை தாக்க முடியும். இது மட்டும் இல்லாம எதிரி நாட்டோட கப்பலையும் தாக்க முடியும், எதிரி நாட்டோட நிலப்பரப்பையும் இந்த ரஃபேல் விமானத்துல இருந்து தாக்க முடியும். இப்படி பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டதுனால இந்தியா இந்த ரஃபேல் விமானத்தை தேர்வு செஞ்சிருக்கு. இந்த தேர்வு ஒரு கரெக்டான முடிவு தான். எந்தெந்த நாட்டை சேர்ந்த ராணுவம் எல்லாம் இந்த ரஃபேல் போர் விமானத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரான்ஸோட விமானப்படையும் கப்பல் படையும், இது மட்டுமே இல்லாம எஜிப்தோட விமானப்படையும் கத்தாரோட விமானப்படையும், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரஃபேல் விமானத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப புதுசா இந்தியாவும் இந்த ரஃபேல் விமானத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரஃபேல் போர் விமானம் எந்த ஆண்டுல தயாரிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986. இந்த அப்ப ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரை இந்த போர் விமானம் தயாரிச்சுட்டே தான் இருக்காங்க. 1970 பாத்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வராங்க. பிரான்ஸ் நாட்டோட கப்பல் படையும் பிரான்ஸ் நாட்டோட விமானப்படையும் பாத்தீங்கன்னா இந்த ரஃபேல் போர் விமானத்தை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இது கொஞ்சம் மாற்றம் செய்யணும், இதுல பாத்தீங்கன்னா கூடுதலாக சிறப்பம்சங்களை கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு எடுக்கப்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்ச்சிக்கான செலவுகளை குறைக்கணும், வருங்கால உற்பத்தியை அதிகப்படுத்தணும். இது மட்டும் இல்லாம புதுசாக ஒன்று உற்பத்தி செய்யணும், தயாரிக்கணும். இதுக்காக பாத்தீங்கன்னா பிரான்ஸ்னால மட்டுமே தயாரிக்க முடியாது. இதுக்காக சில நாடுகளையும் அவங்க கூட்டு சேர்க்கிறாங்க. அது என்னென்ன நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிலாந்து, இத்தாலி, ஜெர்மனி, ஸ்பெயின். பிரான்ஸ், இங்கிலாந்து, இத்தாலி, ஜெர்மனி, ஸ்பெயின் இவங்கெல்லாம் சேர்ந்து புதுசா பாத்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பான போராளியான யூரோபேட்டன் டயாபென் இதை தயாரிக்கணும் அப்படின்னு எல்லாருமே முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. ஒரு நாட்டுக்குமே ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இந்த போர் விமானம் இருக்கணும், இதோட சிறப்பம்சங்களா இருக்கணும் அப்படின்னு ஒரு நாடுகளையும் சொல்லுது. இதனால பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. இந்த கருத்து வேறுபாடு காரணமா பிரான்ஸ் வெளிவந்துட்டாங்க. வெளிவந்த பிரான்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் விமானத்தை உற்பத்தி செய்யணும் அப்படின்ட்டு முடிவுக்காரங்க. இந்த முடிவுக்கு எது ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த டெசால்ட் ஏவியேஷன் தான். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரஃபேல் விமானத்தை போலவே ஒரு மாடலை காட்டுறாங்க. இது பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு பிடிச்சு போச்சு. இந்த மாதிரியே நீங்க பண்ணுங்க, இதுல தொழில்நுட்பம் அதிகமாச்சு பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு உத்தரவையும் போடுறாங்க. இதனாலதான் பாத்தீங்கன்னா ரஃபேல் போர் விமானம் பிரான்ஸ் கால தயாரிக்கப்பட்டது. பிரான்ஸோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே பாத்தீங்கன்னா டெசால்ட் ஏவியேஷன் பாத்தீங்கன்னா அவங்களோட மாடலை வச்சு இந்த ரஃபேல் போர் விமானத்தை தயாரிக்கிறாங்க. எந்த ஆண்டுல தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986. என்னதான் 1986 தயாரிச்சிருந்தாலும் சில பிரச்சனைகள் வந்தது. எடுத்துனே பாத்தீங்கன்னா இந்த போர் விமானம் பறக்கல. இதுக்காக சில பிரச்சனைகள்லாம் செஞ்சு சில டியூனிகள்லாம் பண்ணி பாத்தீங்கன்னா 2001 வருஷம் தான் இந்த போர் விமானம் முழுமையாக வெளிவந்தது. 2001 வருஷமே பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டோட விமான படையிலும் பிரான்ஸ் நாட்டோட கப்பல் படையிலும் பாத்தீங்கன்னா இந்த ரஃபேல் போர் விமானத்தை இணைச்சிட்டாங்க. ரஃபேல் போர் விமானத்தை பிரான்ஸ் நாடு மட்டுமே பயன்படுத்தல, சில நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செஞ்சாங்க. அது என்னென்ன நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எகிப்து, கத்தார். பொதுவா எந்த நாடுகளா போர் விமானங்களை தயாரிக்கலாம்.
ஆனா அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சோதனை பண்ணுவாங்க. எந்த விதமா பாத்தீங்கன்னா இது எவ்வளவு ஸ்பீடா போகுது, எவ்வளவு வெயிட் எல்லாம் தாங்குது இந்த போர் விமானம் அப்படின்னு செக் பண்ணுவாங்க. இதையும் தாண்டி இந்த ரஃபேல் போர் விமானம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில போர்களையும் கலந்து கொண்டிருக்கு. எந்தெந்த நாட்டுக்கு எதிராக இந்த ரஃபேல் போர் விமானத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், சிரியா, ஈராக் இது போன்ற நாடுகளுக்கு எதிராக இந்த ரஃபேல் போர் விமானத்தை பயன்படுத்தினாங்க. இதுல இருந்தே பாத்தீங்கன்னா ரஃபேல் விமானம் போர்ல கலந்து கொண்டு சிறப்பான வெற்றிகளையும் குவித்து கொடுத்தது. இந்த ரஃபேல் விமானத்தை எந்த நாட்டு பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. ரஃபேலோட ஆரம்ப கால விநியோகம் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா F1 தரத்துக்கு இருந்தது. இந்த F1 தரம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரஃபேல் விமானத்துல இருந்து இன்னொரு போர் விமானத்தை தாக்க முடியும், அதுக்கு ஆயுதம் இருந்தது. ஆனா இந்த ரஃபேல் விமானத்துல இருந்து சில நிலப்பரப்புகளை தாக்க முடியாது, அதுக்கு எந்தவித ஆயுதமும் இந்த F1 தரத்துல இல்ல. அதுக்கப்புறம் இதோட விநியோகம் எல்லாமே பாத்தீங்கன்னா F2 தரத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த F2ல என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விமானத்துல இருந்து விமானத்தை தாக்குறது மட்டுமே இல்லாம விமானத்துல இருந்து தரையும் தாக்க முடியும், விமானத்துல இருந்து உளவு பார்க்கும் சில இடங்களையும் தாக்க முடியும். இந்த இதுல பாத்தீங்கன்னா திறன் வாய்ந்தது தான் இந்த F2 ரஃபேல் போர் விமானம். F2ஆக தரநிலையை மாற்றப்பட்ட இந்த ரஃபேல் போர் விமானம் 2006 வருஷம் பிரான்சோட கடற்படையில இணைக்கப்பட்டது. F2 தொடர்ந்து இந்த ரஃபேல் போர் விமானத்தோட விநியோகம் எல்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அணுசக்தி திறனை கொண்டு F3 தரத்துக்கு மாற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாம முன்னாடி இருந்த ரஃபேல் போர் விமானம் எல்லாம் பாத்தீங்கன்னா F1 தரத்துக்கும் F2 தரத்துக்கும் தான் இருந்தது. இந்த ரெண்டு தரத்தையும் மாத்தி F3 ஆக மாற்றப்பட்டது. ஏவுகணைகளை பொறுத்தவரை இந்த ரஃபேல் போர் விமானத்துக்கு எந்தெந்த ஏவுகணைகள்லாம் சிறப்பான அம்சங்களா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெக்கா IR EMADR ஏவுகணைகள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வான்வெளி பாதுகாப்புல மென்மேலும் பணிகளை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக துல்லியமான தர தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள். கப்பல்களை தாக்குறதுக்கு ரஃபேல் போர் விமானத்துல எந்தெந்த ஏவுகணைகள்லாம் செட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கல்ப் EG ஏவுகணைகள், AASM ஏவுகணைகள், AM-39 இதெல்லாம் பாத்தீங்கன்னா கப்பல்களை துல்லியமாக தாக்குறதுல இந்த ஏவுகணைகள்லாம் சிறப்பாக இருக்கும். ரஃபேல் போர் விமானத்துல F3 தரநிலையாக இருந்த ரஃபேல் போர் விமானத்தை F4 ஆக 2017 வருஷம் பிரான்சோட அமைச்சத்தால் மாற்றப்பட்டது. இன்ஜின்களை பொறுத்தவரை ரஃபேல் போர் விமானத்துல 2 இன்ஜின்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த 2 இன்ஜின்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்னோமிக்கா M88. ஒவ்வொரு இன்ஜினுமே எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 கிலோவாட்கள். கிலோவாட்கள் அப்படியே பவுண்டு சக்தியாக மாற்றணும்னா 11,000 பவுண்ட் சக்தியாக இருக்கும் இந்த ரஃபேல் போர் விமானத்தோட இன்ஜின்கள். 2018 வருஷமே எகிப்து விமானப்படையில 24 ரஃபேல் போர் விமானங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கு, இன்னமும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. 2015 வருஷமே பாத்தீங்கன்னா கத்தார் விமானப்படையால் 24 போர் விமானங்கள் வாங்கப்பட்டது. இந்த 24 12 பாத்தீங்கன்னா 2018 வருஷமே போருக்காக சேர்க்கப்பட்டது. எங்களுக்கு இது மட்டும் பத்தாது, நாங்க இன்னும் கொஞ்சம் வாங்குற மாதிரி ஐடியால கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எத்தனை வாங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 36 போர் விமானங்கள் ரஃபேல் போர் விமானங்களை வாங்கறதுக்கு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய விமானப்படை 37 ரஃபேல் போர் விமானத்தை வாங்கறதுக்காக பிரான்ஸ் கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த முடிவுல பிரான்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2021 வருஷம் முடிவுக்குள்ளேயே இந்த 36 போர் விமானங்களும் இந்தியாவை வந்து அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம செஞ்சும் காட்டியிருக்காங்க. மொத்தம் 10 ரஃபேல் போர் விமானங்கள் தயாரிக்கப்பட்டது. இந்த 10ல 5 பாத்தீங்கன்னா இந்தியாவை வந்துருச்சு. மிச்சம் 5 எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸோட பயிற்சி பணிக்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த 5 எங்க வந்து இறங்கியிருக்கு இந்தியாவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பாலா, ஹரியானால இருக்கும் அம்பாலா ஏர்போர்ட்ல தான் வந்து இறங்கியிருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு கதையும் இருக்கு. என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் நடுவுல மிட் பாயிண்டா இருக்கிறது தான் இந்த அம்பாலா ஏர்போர்ட். பிரான்ஸ்ல இருந்து வாங்கப்பட்ட 5 ரஃபேல் போர் விமானங்களும் எதுக்காக அம்பாலா ஏர்போர்ட்ல நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட எதிரி நாடாகவும் நமக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய நாடாகவும் இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு சீனா, இன்னொன்று பாத்தீங்கன்னா பாகிஸ்தான். இந்த 2 நாட்டுக்குமே மிட் பாயிண்டா இருக்க இந்த அம்பாலா ஏர்போர்ட்ல இருந்து இந்த 2 நாடுமே திடீர்னு நம்மளை தாக்க வருதுன்னா இந்தியாவை காப்பாத்துக்காக இந்த ரஃபேல் போர் விமானத்தை எந்த நாட்டுக்கிட்ட நம்ம போருக்காக அனுப்பலாம். அது மட்டுமே இல்லாம இந்தியாவுக்காக பிரான்ஸ் வந்து இந்த ரஃபேல் போர் விமானத்துல சில திருத்தங்களும் செய்யப்பட்டிருக்கு. அது என்னென்ன திருத்தங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட பார்டர் முக்காசி பாத்தீங்கன்னா பனி பிரதேசங்களால் சூழப்பட்டிருக்கும். இந்த பனி பிரதேசத்துல சில போர் விமானங்கள் திடீர் ஸ்டார்ட் ஆகாம போயிடும். இதுக்காக கோல்டு ஸ்டார்ட்டும் கூடுதலாக இணைக்கப்பட்டிருக்கு. இப்ப புரிஞ்சிருக்கும் இந்த ரஃபேல் போர் விமானத்தை பத்தி. ரஃபேல் போர் விமானத்துல என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டது, எந்தெந்த நாடுகள் பயன்படுத்துறாங்க, எந்தெந்த நாட்டுக்கு எதிராக இந்த ரஃபேல் போர் விமானம் பயன்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு இந்த ரஃபேல் போர் விமானத்தை தேர்வு செஞ்சாங்க. இந்த ரஃபேல் போர் விமானத்தோட முழு கதையை பார்த்துட்டோம். என்ன கேட்டீங்கன்னா இந்தியா கரெக்டான நேரத்துல கரெக்டான போர் விமானத்தை தான் தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்ல யூஸ்ஃபுல்லா இருந்தாலோ லைக் பண்ணி விட்டுருங்க. நேரத்தை நீ வீணாகிட்ட அப்படின்னீங்கன்னா டிஸ்லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்ல ஆல் அழுத்திக்கோங்க. தமிழன் 2 சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து பார்க்குற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது குமரன்.
டாடா, பாய் பாய்.